வெல்கம்ஸ் டு செல்விஸ் கிச்சன் அண்ட் vlogs மும்பை. நான் உங்கள் செல்வி மும்பையிலிருந்து. இது வாக் வித் மீ பார்ட் 2ஓட தொடர்ச்சி தாங்க இந்த வீடியோ. பாருங்கள், தூரத்தில் ரைசிங் சன் ஆகிட்டுருக்கு. சன் ரைஸ் ஆகிட்டுருக்கு. அந்த தூரத்தில் தெரியறது தாங்க எங்களோட சிட்டி. நாங்கள் அதுக்கு அவுட்டரில் வாக்கிங் வந்திருக்கோம். இது ஒரு ஒத்த ரோடு தாங்க போகுது. ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா பசுமையாக இருக்குது. இங்கே ரொம்ப பேர் வாக்கிங் போகிறதே கிடையாது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ரொம்ப அமைதியாக இருக்கும். ஏர் ரொம்ப பியூராக இருக்குங்க. இந்த இடத்துல நமக்கு வாக்கிங் போகிறதுக்கு நல்லாயிருக்கும். மூங்கில் செடிலாம் வளர்ந்துருக்கு. இந்த பார்த்திங்களா, மூங்கில்லாம் வளர்ந்துருக்குது. ரொம்ப ஒசரமாகவும் ரொம்ப கூட்டமாகவும் இல்லை, ஆனால் சின்ன சின்னதாக வளர்ந்துருக்கு நிறைய மூங்கில். இதில் கூட பாருங்கள், ஒரு மூங்கில் செடி இருக்குது பாருங்கள். நல்லா உயரமாக வளர்ந்துருக்குது மூங்கில். ஆனால் இன்னுமே நிறைய ரொம்ப உயரமாக கூட்டமாக வளரக்கூடியது மூங்கில். இது ஒரு சின்ன கூட்டமாக இருக்குது. இதில் இந்த சைடு பார்த்திங்கன்னா, என்னோடய ரைட் ஹேண்ட் சைடு பார்த்திங்கன்னா தண்ணி இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதி தாங்க. ஆனால் தண்ணி இல்லாமல் இப்போ சகதியாக இருக்குது இந்த இடத்துல. தூரத்தில் பாருங்கள், ஒரு போலில் செடியாக வளர்ந்துருக்கு பாருங்கள். அது பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆடு ரெண்டு காலை தூக்கி வச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். பார்க்கவே நல்லாயிருக்கு. என்னோடய ரைட் ஹேண்ட் சைடில், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கடல் தான். செடியாக தெரியுது, அதுக்கு அந்த சைடு உள்ளதெல்லாம் கடல் தான். அந்த செடிக்கு அடியிலையுமே ஃபுல்லாக தண்ணி தாங்க இருக்கும். தண்ணி சகதி அப்படி தான் இருக்கும். சதுப்பு நிலக்காடுகள்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நம்ம அந்த சைடு பார்த்தோம், கொஞ்சம் சகதியாக இருந்தது. இந்த சைடு நிறைய தண்ணி இருக்குதுங்க. இந்த தண்ணி ஒரு சில நாட்களில் அதிகமாகும்னு சொல்லுவாங்க. அநேகமாக நான் பார்த்துருக்குறேன். அமாவாசை பௌர்ணமி அந்த டைம்லலாம் தண்ணி ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இங்கெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். இப்படி நேராக போனால் இன்னும் அந்த கடற்கரை ஓரமாகவே நம்ம ரசிச்சுட்டு, ரெண்டு சைடு கடல் இருக்கும், ரசிச்சுட்டு போகலாம். நான் வீட்டுக்கு போகிற வழியில் திரும்பிட்டோம். இதுவும் ஒரு ஒத்த ரோடு தாங்க போகுது. நாங்கள் வீட்டுக்கு போகிற வழி இது. அங்கே பாருங்கள், தூரத்தில் கூட தெரியுது பாருங்கள் எங்களோட இடம். இதுலேயுமே ரெண்டு சைடுமே தண்ணிங்க. இது கொஞ்சம் பெருசாகவே இருக்குது இந்த இடம். அதிகமாகவே கடல் தண்ணி தான் ஃபுல்லாகவே, நல்ல தண்ணி கிடையாது, கடல் தண்ணி தான் இது ஃபுல்லாகவே. என்னோடய லெஃப்ட் ஹேண்ட் சைடு, ரைட் ஹேண்ட் சைடு ரெண்டு சைடுமே பார்த்திங்கன்னா கடல் தண்ணி தான். இந்த சைடு கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது தண்ணி, நேராக போய்கிட்டே இருக்குங்க. நம்ம அந்த வழியாக தான் நம்ம வந்தோம். இந்த ரோட் வழியாக தாங்க நம்ம போகணும். பாருங்கள், கொஞ்சம் பேர் வாக்கிங்லாம் போயிட்டுருக்காங்க. தூரத்தில் போகிறது தெரியுது. இது மழை டைம் அப்படிங்கிறதுனால நல்லா பசுமையாக இருக்குது சுற்றி. ஆனால் வெயில் டைம், சம்மர் டைம்லலாம் இப்படி நம்ம பார்க்க முடியாது. சன் ரைஸ் ஆகி கொஞ்சம் ஓரளவுக்கு மேலேயே வந்துட்டு, நான் அதே இடத்த தான் நான் மறுபடியும் உங்களுக்கு காமிக்கிறேன். என்னோடய லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிற தண்ணி பாருங்கள், இவ்வளோ தண்ணி இருக்குன்ட்டு. இதில் இங்கே உள்ளவங்க மீன் பிடிக்கிறாங்க. வேறு இடத்துக்கு போகணும் அப்படின்னா சில சமயத்தில் போட்டில் இந்த வழியாக போகிறாங்க. இங்கே இந்த தண்ணி வழியாக போகிறாங்க. வேறு இடத்துக்கு போகணுன்னா இங்கே உள்ள பூர்வக்குடிகள்னு சொல்லுவோம்ல, அவங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க. மீனும் பிடிக்கிறாங்க. வீட்டுக்கு தேவையான அளவுக்கு மீன்கள்லாம் இங்கே பிடிச்சிக்கிறாங்க அவங்க. இந்த ஒத்தடி பாதையில் நடந்துகிட்ருக்கோம் நாங்கள். நான் அதே தண்ணியை உங்களுக்கு காமிக்கிறேன். தூரத்தில் ஒரு போட் இருக்குது பாருங்கள். இதை மாதிரி அடிக்கடி அவங்க வீட்டிலே சொந்த போட்டு வச்சுக்குவாங்க இங்கே உள்ளவங்க, ஓகேவா. அதாவது மும்பைக்கர்ஸ்ன்னு சொல்லுவாங்க அவங்க. அந்த கிராமத்தில் உள்ளவங்க வச்சுக்கிறாங்க. போட்லேயே எங்கே போனாலும் போயிட்டு வந்துக்கிறாங்க. நாங்கள் இருக்கிற இடத்துக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே வந்துட்டோம். ஒரு சிலர் வாக்கிங் போகிறாங்க. ரொம்ப பேர் இந்த இடம் தெரியாதா என்னன்னு தெரியல, அடிக்கடி வர்றதில்லை. கொஞ்சம் ஸ்மோக்கியாக தான் இருக்குது இடங்கள்லாம். இந்த நேர் வழியாக நாங்கள் போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ எங்கள் இடத்துக்கு போகிறோம். தெரியுது பாருங்கள், எங்களோட சிட்டி இந்த சைடு இருக்கிறது தெரியுது. இதாங்க என்ட்ரன்ஸ், அதாவது எங்கள் சிட்டிக்கு என்ட்ரன்ஸும் நாங்கள் வந்த வழிக்கு ஒரு எண்ட் பாயிண்ட்டும் இதான். நான் அதே இடத்துல உங்களுக்கு திரும்பி காமிச்சா தெரியும். நாங்கள் இந்த வழியாக தான் போயிட்டு வந்தோம். வாக்கிங் இந்த ரோட் வழியாக தான் போயிட்டு இப்போ திரும்பி வரோங்க. இந்த வழியாக இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு நாங்கள் வீட்டுக்கு போயிடுவோம். ஓகேங்க, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.